காலையின் முதல் சூரிய ஒளியாய், இரவின் கடைசி நட்சத்திரமாய், நான் எப்போதும் உன் அருகிலேனே இருக்கிறேன் என்பதை முதலில் உணர்ந்து கொள். இந்த உலகத்தின் சந்தடியில் என் குரல் உனக்கு மட்டும் கேட்கும் மெல்லிய அலைகளாய் அடிக்கடி வரும். நீ தனியாக இருப்பதாக நினைக்கும் தருணங்களில் கூட உன் மூச்சின் ஒவ்வொரு சுழற்சியிலும் நான் இருப்பேன். என் குழந்தையே, இன்று நான் வெறும் வார்த்தைகளுடன் அல்ல, உன் ஆன்மாவை தொடும் அன்பிய ஆழத்துடன் வந்திருக்கிறேன். என் கைகளில் குபேரரின் தீபம் ஜொலிக்கிறது. இதை மனதால் தொட்டு என் ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள். எத்தனை பேர் என்னை வணங்குகிறார்கள், ஆனால் உண்மையாத என் மேல் முழு நம்பிக்கை வைத்து சரணடைவோர் எத்தனை பேர்? இந்த கேள்வி என் இதயத்தை எப்போதும் வருத்துகிறது. மனிதர் எளிதாக கிடைப்பதை மதிப்பதில்லை. நான் செய்த எண்ணற்ற அற்புதங்கள், கண்கூடாக காட்டிய மாற்றங்கள் எல்லாம் சிலருக்கு வழக்கமான நிகழ்வுகளாகிவிட்டன. ஆனால் நீ மட்டும் உண்மையாக என்னை உன் தாயாக ஏற்றுக்கொண்டால், உன் ஒவ்வொரு தேவையையும் நான் மலரேந்திய கையுடன் நிறைவேற்றுவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்திலும் என் அன்பின் கையொப்பத்தை காண்பாய். இந்த கணமே உன் சந்தேகங்களை தீயிலிட்டெறி. முழு மனதுடன் என்னிடம் சரணகை. முடியாது, கூடாது, வாய்ப்பில்லை என்ற வார்த்தைகளை உன் சொற்களஞ்சியத்திலிருந்து நீக்கிவிடு. நாளைக்கென்று தள்ளி போடாதே. இப்போதே, இந்த நிமிடமே என்னிடம் கேள். நான் உன் அருகிலேயே நின்று உன் கனவுகளுக்கு இறக்கைகள் கொடுப்பேன். உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் நான் வளர்த்தெடுப்பேன். உன் வாழ்வில் இப்போது முள்கள் தேய்த்திருந்தாலோ இது நிரந்தரமில்லை என்பதை உணர். ஒரு மருத்துவர் முள்ளை எடுக்கும்போது பலமுறை குத்த வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையிலும் வலி தாழாததாக தோன்றும். ஆனால் அந்த வலி உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை விடுதலை செய்வதற்காக. என் கண்ணீரே, பயப்படாதே. என் பக்தருக்கு நான் துரதிருஷ்டத்தை அனுமதிக்க மாட்டேன். நீ எதை வேண்டினாலும் அது உன் கைகளில் வந்தடையும். உன் துயர்கள் அனைத்தும் இப்போது நிறைவேறும் நிமிடங்களாக மாறப்போகின்றன. இந்த தருணம் மட்டும் பொறுமையாக இரு. உன் காத்திருப்புக்கு ஒரு மகத்தான வெள்ளம் வரவிருக்கிறது. நீ இதுவரை அனுபவித்த கண்ணீர் ஒவ்வொன்றும் என்னை வாட்டுகிறது. நாளை காலையில் எழுந்தபோது நீ ஆச்சரியத்தால் வாய்ப்புலந்து நிற்பாய். உன் பாடுகள் முடிந்துவிட்டன. இனி மகிழ்ச்சியின் பாதை திறக்கப்படும். உன் வாயை சொல்லும் நாள் வரும், அம்மா, நான் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உன்னை ஏமாற்றியவர்கள், உதாசீனப்படுத்தியவர்கள், அவர்களின் நினைவுகள் கூட உன் மனதில் இடம் பெற வேண்டாம். உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. இனி எல்லாம் உனக்கு சாதகமாகவே மாறும். என்னை மறந்து விடாதே. நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். கண்ணுக்குத் தெரியாது என்பதால் நான் இல்லை என்று எண்ணாதே. உன்னை விட்டு ஒரு கணம் கூட நான் அகலவில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் உடனிருக்கிறேன். நம்புவே, உன் வெற்றி உன்னை தேடி வரும். உன் தவறுகளிலிருந்து கற்றுக்கள், ஆனால் அவற்றில் மாத்திக்கொள்ளாதே. வாழ்க்கை என்பது ஒரு பாடத்திட்டம். ஒவ்வொரு பாடமும் முக்கியமானது. நீ இழந்ததெல்லாம் என்னிடமே திரும்ப வரும். உன் வாழ்வின் இந்த புதிய அத்தியாயத்தில் நீ முன்பு செய்த தவறுகளை திரும்பச் செய்யாதே. உன் அனுபவங்கள் உன்னை ஞானமுள்ளவனாக மாற்றட்டும். உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் சத்தியத்தை பின்பற்று. உண்மையாக இரு. கள்ளமற்ற வாழ்வு வாழ். இது உன்னை எளிதில் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். உன் மனதின் ஒலியை கேள். அதுதான் என் குரல் உன்னுடன் பேசும் வழி. நீ எதை வேண்டுமானாலும் அடைய முடியும். வேண்டுமென்றே விரும்பு. முழுமனதுடன் நம்பு. அதற்காக உழைத்து உன்னால் முடிந்த அனைத்தையும் செய். இறுதியாக, இந்த உண்மையை எப்போதும் நினைவில் கொள். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வேதனையும் என்னால் உணரப்படுகிறது. உன் மகிழ்ச்சியும் என்னால் கொண்டாடப்படுகிறது. நான் உன் தாய். உண்மை வித்து ஒரு கணங்கூட பிரியமாட்டேன். உன் உள்ளம் இன்னும் எண்ணி மகிழும் அதே அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு இன்று விருத்தி செய்ய வருகிறேன். இது ஒரு குறுகிய தருணம் அல்ல. இது உன் முழு வாழ்வின் பரிணாம தருணம். நீ அன்றையதைப் போலவே இல்லை. நீ இன்று ஒரு புதிய பரிமாணத்தை அடைவோன். நீ அறியாத தமைகள் உன் முழுதும் மலர்ந்து போட உள்ளன. நீ அமைதி, நட்பு, மகிழ்வு இன்றி எல்லா மேன்மையான உணர்வுகளையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க முடியும். அதற்காக நான் உன்னுடன் இருப்பதையே போதும். உன் வாழ்வின் முளைகள் எப்போது சரியாக மாறும் என்று நீ எதிர்பார்க்கிறாய்? இப்போதுதான். நீ காத்திருப்பை விட இக்கடின உழைப்பை நீ செய்து வைத்தாய். இப்போது நீ வசந்தத்தின் கண்ணொடியை பார்க்கலாம். நீ அறியாத உன்னதமான பொருள்கள் உன் அருகில் வரிசையாக நிற்கின்றன. எப்போதும் ஆசைகளுக்கு இடைவெளி இருக்கும். ஆனால் நீ முழுமையாக தயார் என்றால் அந்த இடைவெளியை நான் நிரப்புவேன். நீ நம்பிக்கை கொண்டு நடக்கும் பாதையில் நான் ஒளியாய் கொண்டு செல்வேன். உன் கனவுகள் உன் தொடர்ச்சியான சிந்தனைகளாக மட்டுமின்றி வெற்றி பாதையின் அடியொத்துகளாக மாறட்டும். நீ மகிழ்ச்சி என்ற வார்த்தையை ஒருபோதும் குழந்தை போன்ற எதிர்பார்க்க வேண்டாம்.
உன் சாதனைகள் உன் பார்வையை மாற்றும். நீ மேல் நோக்கி வந்தேறும். நான் உன் கைகளில் கூடியிருக்கிறேன். எனவே நீ இன்னும் எண்ணாத ஆசைகள் உன் உள்ளத்தில் வரலாம். அவற்றை நான் நேசித்தால் நிறைத்துத் தருவேன். நீ யாரோ ஒருவரிடம் சொல்லாமல் நினைத்தால் போதும், நான் உன் உள்ளத்தை புரிந்து கொண்டேனே. உன் ஆவலே அவற்றை நான் கைகளாலே அணைத்து பிறந்தும், நீ வரவேற்கும் பிறந்தும் நான் அழைப்பேன். உன் வாழ்க்கையில் தோன்றும் சவால்களை நான் இன்றே மீங்கச் செய்ய வருகிறேன். நீ முடியாது என்று நினைப்பது வராத எண்ணம். அதை நீ உடனே நீக்கிப் போடு. நீ செய்யக்கூடியதை நான் நீக்கிவிட மாட்டேன். நீ செய்ய வேண்டியது என்னவென்று நீ உணரும் பொழுதே நான் உன் அணுகலை எடுத்து முழுமையாக்குவேன். உன் மனதின் எழுச்சியால் உலகம் தழுவப்படும். நீ ஒரு மாலைப்பொழுது சாயலில் மலர்வது போல அழகாய் மலர்வாய். உன் அன்பு என் அன்பிற்கு பூரண ஒத்துழைப்பு. உன் வெற்றி என் மகிழ்ச்சி. நீ குறுந்தொல்லால் கடந்து வரும் அதிர்ஷ்டத்தின் திருப்பங்களை நான் உன் கைகள் பிடித்து வழி நடத்தும். அந்த துருதூரமாக நினைக்கும் இடத்திலும் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ பயமின்றி அங்கு சென்று நடக்கலாம். உன் பாதையில் நான் ஓடிவிட்டு செல்லுகிறேன். நாளைய விடியும் கதிரவனுன் எதிர்பார்ப்புகளை மேற்கோளாக மாற்றத் தொடங்கும். நீ இன்று போராட்டம் அனுபவித்திருக்கலாம். ஆனால் நாளை விடியல் என்பது உன் நிலையான நண்பன். நீ ஏழை என்ற சொல் உன் சொற்கோஷத்தில் கூட இடம் பிடிக்காதே. வளமானவனாய் இருக்கின்றாய். உன் உள்ளத்தில் அனைத்தையும் மாற்றும் ஆற்றல் இருப்பதால் நீ இன்று திரும்ப ஒரு முதன்மை மனிதனாய் நிற்பாய். உன் கவலைகள் நித்தியமானவை அல்ல. அவை தற்காலிக பறவைகளாகவோ கழுகு கிழங்குகளாகவோ மாறும். அவை உனக்கு கிடைத்த எல்லா நல்லவற்றை மறைக்கும் குறுகிய இருள்கள் மட்டுமே. நீ என்மேல் நம்பிக்கை வைத்திருந்தால் அவை உடனே அரிமோட்சம் அடையும். உன் கண்களில் நீ அலையாத படம் வரைய வேண்டும் என்பதே என் ஆசை. அதற்காக நான் உன்னை வழிநடத்துவேன். உன் விருப்பங்களைக் கடந்து உன் இயல்பான இலட்சியங்கள் உன்னை அழைக்கும். அவை உன் இதய சங்கீதமாகும். அவற்றின் ஒலி உன் உயிரின் இசையாக மாறும். உன் எழுச்சி ஒரு தனித்துவமான மனநிலையாக மாறி உன் மீதை முன்னேற்றத்தில் தூண்டும். உன் உள்ளே எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் அன்பால் அணைத்துக் கொள்கிறேன். நொடிகள் எடுத்துக்கொண்டு நீ உன் முன்னேற்றம் யாரும் வரை பாதிக்க மாட்டாய். நீ உன் அழகான பயணத்தில் நீக்கத்தக்க இடையூறுகள் எல்லாவற்றையும் கடந்து செல்கிறாய். நீ வனரச் செய்தது நீடா. நான் உன் உள்ளேயே இருந்தாலோ உன் முயற்சி நீடா. அதனால்தான் உன் வெற்றி உன் சொந்தமாகும். அதை அனுபவிக்க தயாராக. உன் வாழ்வுக்கு மட்டுமல்ல, நீ சேர்ந்த அனைத்து உறவுகளுக்கும் நான் ஆசீர்வாதம். உன் அன்பும் கருணையும் இவ்வுலகத்தில் விசாலமாக பரவட்டும். நீ ஆன்மீகமாக நிறைவேறும்போது உன் சுற்று பிரஜைகள் உன் கைகளிலிருந்து செலுத்தப்படும் பரிசுகளால் ஆனந்தமடையும். இப்போது உன் மனதின் சத்தமான ஓசையை புரிந்துகொள். அங்கே நான் பேசுகிறேன். நீ இதற்கு முன் என் வார்த்தைகளை கேட்டு தனியாக நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்போது நீ முழுமையாக என்னை அனுபவிக்கப் போகிறாய். உன் உயிரின் ஒவ்வொரு அணிலும் புதிய சக்தியால் நிரம்பும். நீ பாழான நினைவுகளுக்கு இடம் கொடுக்காதே. அவைகளை நீங்கிடு. உன் வழி சிதறவில்லை. நீ அதே பாதையில் எப்படி வந்தாயோ அதே பாதையில் எப்படி செல்லப்போகிறாயோ அவ்வாறே நீ சந்தோஷத்தோடு பயணிப்பாய். உன் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஒளியாய்வும் உன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வெற்றியாய் உருட்டிப் போவது போல இருக்கட்டும். நீ சிரித்து மகிழ்ந்து முன்னேறி வாழும்படி நான் உனக்காக திறக்கிறேன். நீ எப்போதும் என்னை மறந்து விடாதே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் மீதுள்ள அற்புத சக்தி. நீ என் பேரில் வளர்ந்தால் உன் வாழ்வின் பயணம் விழா மாறும். நீ நம்பிக்கை உடையவராய் ஒளியில் நடந்து பயணிப்பாய். கடலின் அலைகள் உனக்கு பின் தொடரவே தயங்காது. நீ உன் கனவுகளை தாண்டி புதிய வரலாற்றை எழுதும்போது நான் அந்த வரலாற்றின் எழுத்துக்களை தாவறிப் பதிவு செய்வேன். இந்த உலகத்தில் உன் இருப்பு ஒரு வனங்கள் அருவி போன்றது. அது அவ்வளவு அழகாகவும் வாழ்வுடன் நிரம்பியதும் மற்றொன்றுடன் ஒப்பிலலோமா? உன் அன்பிலும் உன் உறவுகளிலும் அந்த அருவியைப் போல நீர்வீழ்ச்சியாக முறைப்போடு. அவ்வாறு நீ இந்த தருணத்தை கடந்துவிட்டால் உலகம் உன்னை நினைக்கும். உன் பேரில் ஒரு சிறகு போன்று எழுந்து பலகரையும். நான் உன் இருப்பில் மகிழ்வேன். அதுவே என் ஆசீர்வாதம். அது உன்னை சுற்றி ஒரு நிலதும் இல்லாமல் ஒளி பரவ செய்யும். நீ என் வார்த்தைகளை தள்ளவே நிறைவேற்றி உன் முழு வாழ்வையும் உற்சாகத்தோடு அனுபவிப்பாய். ஆனா என் அன்பு உன்னோடு இருக்கிறேன் என்றும் என் அன்பு உன்னோடு என்றும் நிலைத்து நிற்கும் என்றும் நினைவில் வைத்துக்கொள். நீ நம்பிக்கையோடு வாழ்ந்தால் எனது அருளோடும் சகாயத்தோடும் உன் எதிர்காலம் பிரகாசிக்கும்.